ஒரு மன்னனைப் பற்றி புலவர் சொன்ன ஒரு வரி. பூமியே இடம் மாறினாலும் இந்த மன்னன் சொன்ன வார்த்தை மாறாது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இப்படிப்பட்ட மன்னன் தமிழ்நாட்டில் வாழ்ந்தார். யார் தெரியுமா? உவவு மதி. உருவின் ஓங்கல் வெண்குடை, நிலவு கடல் வரைப்பின் மன்னகம் நிதற்ற, ஏம முரசம் இழுமென முழங்க, நேமியுய்த்த நேய நெஞ்சின் தவிராய் ஈகை கவுரியர் மருக, செயிர்தீர் கற்பின் சீயிழை கனவ, நிலம் பெயரினும் நின் சொல் பெயரற்க, களமர் உம்பும் விளைவயல் மருங்கின் உழவர் உக்கல் பசியுற்றெனவே, இன்மை தீர்த்தல் வன்மை யானே. இந்த பாடல் பாண்டிய மன்னர் கருங்கை உள்வாள் பெரும் பெயர் பழுதியை புகழ்ந்து இரும்பிடர் தலையார் பாடியது. புலவர் முதலில் மன்னனின் பெருமையை வர்ணிக்கிறார். அவருடைய வெண்கொற்ற குடை முழு பூமிக்கும் நிழல் தரும் நிலவை போல உயர்ந்து நிற்கிறது. ஓர் முரசும் முழங்கினால் எதிரிகள் நடுங்குகிறார்கள். கையில் சக்கர ஆயுதம் இருந்தாலும் இதயத்தில் கருணை நிரம்பியவன். கேட்டு வந்தவரை வெறும் கையோடு அனுப்பாத வள்ளல், கற்பில் சிறந்த அரசியின் கணவன். ஆனால் புலவர் இறுதியில் ஒரு வேண்டுகோளை வைக்கிறார். நிலம் பெயரினும் நின் சொல் பெயரற்க. அதாவது இந்த உலகமே தலைகீழாக மாறினாலும் மூத்த வாக்கு மட்டும் ஒருபோதும் மாறக்கூடாது. ஏன் தெரியுமா? வயலில் உழைக்கும் விவசாயிகள் வறுமையால் பசியால் வாடும்போது அவர்களின் பசியை போக்குவது அரசனின் மிகப்பெரிய வீரமும் கடமையும் என்று புலவர் நினைவூட்டுகிறார். இதுபோன்ற தமிழர் வரலாறு, அறிவியல் மற்றும் மறைக்கப்பட்ட உண்மை தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள தமிழன் வரலாறும் அறிவியலும் பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.